ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். இப்போ நான் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா டிஎன்பிஎஸ்சி சயின்ஸில் 6ஆம் வகுப்பு 3ஆம் பருவத்தில் இருக்க இந்த லெசன். அதில் வந்து விலங்குகள், ஒவ்வொரு விலங்குகளோட இதயம் வந்து எத்தனை அறைகளை கொண்டது அப்படின்னு பார்க்க போகிறோம். நீங்க இன்னும் யோயோ டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, விலங்குகள் அதோட இதயம். ஓகே, ஃபஸ்ட்டு விலங்குகளை பார்க்கறதுக்கு முன்னாடி தாவரங்களை பார்க்கலாம். தாவரத்தை வந்து எப்படி வகைப்படுத்துகிறாங்க? ஒரு தாவரம்னு எடுத்துக்கிட்டா பூக்கும் தாவரம், பூவா தாவரம் அப்படின்னு வகைப்படுத்துகிறாங்க. அதாவது கிரிப்டோகிராம், பெனரோகிராம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பூக்கும் தாவரத்தை நிறைய டைப்பாக வகைப்படுத்துகிறாங்க, பூவாத தாவரத்தை நிறைய டைப்பாக வகைப்படுத்துகிறாங்க. அது நம்ம தாவரம் பார்க்கக்குள்ளே பார்க்கலாம். முதல் ஜென்ரலாக தாவரம்னு பார்த்துக்கிட்டா இது மாதிரிலாம் பிரிக்கலாம். பூக்கும் தாவரம், பூவா தாவரம் அப்படின்னு பிரிக்கலான்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம டாபிக் போகலாம். விலங்குகள், விலங்குகளோட இதயம். விலங்குகள்னு எடுத்துக்கிட்டா விலங்குகள்னா என்ன யோசிக்கணும்? விலங்குகள் முதுகெலும்புள்ள விலங்குகள், முதுகெலும்பற்ற விலங்குகள்னு 2 வகையாக பிரிக்கலாம். முதுகெலும்புள்ள விலங்குகள், முதுகெலும்பற்ற விலங்குகள். அப்போ அதுக்கு கீழே நிறைய டைப்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம ஜென்ரலாக யோசிக்கணும். அப்போ முதுகெலும்பற்ற விலங்குகள்னு யோசிக்கக்குள்ள அந்த லிஸ்ட்டுக்கு கீழே என்னென்ன வரும்? முதுகெலும்பற்ற விலங்குகள்னா புழுக்கள் வரலாம், மண்புழுக்கள் வரலாம், பூச்சி இனங்கள் வரலாம், மெல்லுடலிகள் வரலாம், முட்தோலிகள், இது மாதிரியான இனங்கள்லாம் வரலாம். ஓகே, புழுக்கள்னா ஜென்ரலாக எல்லாத்துக்குமே நாடா புழு, குக்கி புழு, அது மாதிரியான லிஸ்ட் வந்து எல்லாத்துக்கும் ஞாபகம் வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட் மண்புழுன்னு எடுத்துக்கிட்டா மண்புழு உழவனின் நண்பனுங்க. அது வந்து உழவு தொழில் செய்கிறப்ப அந்த இதெல்லாம் வந்து நல்லது பண்ணும், அதனால உழவனின் நண்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மண்புழு உரம்லாம் ரொம்ப விவசாயத்துக்கு ரொம்ப நல்லது. பூச்சி இனம்னு எடுத்துக்கிட்டா கொசு, ஈ, தேனி அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பூச்சி இனம்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் மெல்லுடலிகள்னா ஓகே எல்லாத்துக்கும் தெரியும். அந்த நத்தையோட மேல் இடம் வந்து மெல்லிய ஓடு மாதிரி இருக்கும், அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மெல்லுடலிகள்னா நத்தை. முட்டோலிகள்னா எல்லாத்துக்குமே தெரியும், நட்சத்திர மீன், அது மாதிரியான எக்ஸாம்பிள்லாம் கூறலாம். ஓகே, முதுகெலும்பு அற்றவைனா இந்த லிஸ்ட்லாம் வருது. முதுகெலும்புள்ளவை. இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா முதுகெலும்புள்ள விலங்குகளுக்கு இதயத்தில் எத்தனை அறைகள் இருக்குது, இதயத்தோட அறைகள் எத்தனை அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஓகே, பாம்புக்கு முதுகெலும்பு இருக்காங்க அப்படின்னு கேட்டால் இருக்குது, பாம்புக்கு முதுகெலும்பு இருக்குது. ஓகே, பாம்போட அறைகள் எத்தனை அப்படின்னா 3 அறைகள் கொண்டது, இதயத்தில் 3 அறைகள் கொண்டது. ஓகே, பாம்பு முட்டையிடுமா, குட்டி போடுமா? முட்டையும் இடுற பாம்பு வகைகள் இருக்குது, குட்டி போடுற பாம்பு வகைகளும் இருக்குது. ஓகே, மோஸ்ட் ஆஃப் பாம்பு வந்து, அதாவது பெரிய பாம்புலாம் வந்து மோஸ்ட்லி குட்டி போடுற லிஸ்ட்டில் இருக்குது. சின்ன வகையான பாம்புகள்லாம் முட்டை போடுற லிஸ்ட்டில் இருக்குது. ஓகே, பாம்பு வந்து எப்படி சுவாசிக்குது? நுரையீரல் மூலமாக சுவாசிக்குது. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்? பறவை இனங்களை பற்றி பார்க்க போகிறோம். பறவை இனம்னு எடுத்துக்கிட்டால் பறவைக்கு எத்தனை அறைகள் கொண்டது இதயம்? பறவையோட இதயம் 4 அறைகளை கொண்டது. ஓகே, பறவை என்ன பண்ணும்? பறவை வந்து முட்டை மட்டும்தான் போடும், குட்டியெல்லாம் போடாது. ஓகே, பறவை வந்து எது மூலியமாக சுவாசிக்கிறாங்க? நுரையீரல் மூலமாக சுவாசிக்கிறாங்க. ஓகே, இன்னொன்று முக்கியமான பாயிண்ட் என்னென்னா பறவை இனத்தில் மிக முக்கியமான ஒரு இனம் வந்து நெருப்புக்கோழி. இந்த நெருப்புக்கோழியோட முட்டை பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காயோட சைஸுக்கு அவ்வளோ பெரிய முட்டை போடும். ஓகேங்களா, இதான் பெரிய முட்டை. நெருப்புக்கோழியோட முட்டை தான் பறவை இனத்திலேயே பெரியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, பாலூட்டிகள்னு எடுத்துக்கிட்டால் பாலூட்டிகளோட இதயம் அறை வந்து 4 அறைகளை கொண்டது. பாலூட்டிகள் குட்டி மட்டும்தாங்க போடும். ஓகே, அதுக்குரிய எக்ஸாம்பிள் என்னென்னா மனிதன், வவ்வால், அது மாதிரியான நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது. ஓகே, நான் 2 தான் எழுதியிருக்கேன், மனிதன், வவ்வால், இது மாதிரியானதெல்லாம். ஓகே, நெக்ஸ்ட் கரப்பான் பூச்சி. கரப்பான் பூச்சி 13 அறைகளை கொண்டது. இதயம் வந்து எத்தனை அறைகளை கொண்டது? 13 அறைகளை கொண்டது. ஓகே, கரப்பான் பூச்சி வந்து 13 அறைகளை கொண்டது. நெக்ஸ்ட்டு மீன்கள் வந்து எத்தனை அறைகளை கொண்டது? மீன்கள் வந்து 2 அறைகளை கொண்டது. அது வந்து எது மூலியமாக சுவாசிக்கும்? செவில் மூலியமாக சுவாசிக்கும். நீரில் வாழக்கூடிய ஒரு வகையான இது மீன். 2 அறைகளை கொண்டது, செவில் மூலியமாக சுவாசிக்கும். ஓகே, இது மாதிரியான கொஸ்டின்லாம் கேட்கலாம். பாம்போட அறைகள் எத்தனை? பறவையோட இதயத்தோட அறைகள் எத்தனை? எந்த பறவை இனத்தில் பறவை இனத்தில் எதோடைய முட்டை வந்து மிகப்பெரிய முட்டை
அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்கலாம். அதனால் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் சூஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். 6th 3rd டேர்மில் இருக்குங்க இந்த சிலபஸ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களும் இது மாதிரியான சின்ன ஒரு ஆன்சர்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, தேங்க்யூ.